ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறேன். டக்குன்னு செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான வடை தான் செய்ய போகிறேன். வடைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணால், கொஞ்சம் குறன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த வடையில் போட்டு பிசைஞ்சுறதுக்காக கொஞ்சம் பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் கொஞ்சம் முட்டைக்கோஸு, ஒரு ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த முட்டைக்கோஸ் போட்டு செஞ்சோம் அப்படின்னா. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், ரோட்டு கடையில் செய்கிற வடை மாதிரியே. நல்லா இந்த மசாலா அரைச்சி இதிலே எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்குங்க. அதிலே கொஞ்சம் சோம்பும் போட்டு அரைச்சிக்கிட்டு எப்பவும் போல் நம்ம வடைக்கு அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறன்னு. இப்போ வெங்காயம் போட்டு முட்டைக்கோசையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் நல்லா பிசைஞ்சிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பும் போட்டுக்குங்க. இதுக்கு நம்ம இஞ்சியும் பூண்டும் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பு எதுக்காக இவ்வளோ பருப்பு போடணும்னா, அப்போ தான் வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வெந்து எடுத்தோம் அப்படின்னா இந்த பருப்பு முழுசாக போட்ட பருப்பு தான் வடைக்கு டேஸ்ட்டு. சூப்பராக நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு உப்பு எல்லாமே காரம்லாம் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இதை நல்லா உருண்டையாக பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுட்டு அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சூப்பரான வடை ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு கெட்டியாக, ரொம்ப கொலன்னு இல்லாத கெட்டியாக பிசைஞ்சிக்குங்க. இதை ஒரு பிளேட்டில் சின்ன சின்ன உருண்டையாக உங்கள் வடை எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் இதை எண்ணெய் சூடானதையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா பாருங்கள், எண்ணெயில் ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மீதி இருக்க எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா தட்டி போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பார்த்து போடுங்க, கையில் எண்ணெய் அடிச்சிட போகுது. நல்லா மொறுன்னு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வடை ரெடி ஆயிரும். கொஞ்சம் வடை தட்டி போடுறப்ப அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஃபுல்லாக தூண்டி விட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு போட்ட வடை கருகிரும், அப்புறம் லாஸ்ட்டாக இருக்கிறது வேவாது. அதனால ஃபஸ்ட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லா வடையும் தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அடுப்பை தூண்டி விட்டோம் அப்படின்னா கரெக்டான பதத்தில் எல்லா வடையும் ஈவனாக வேவும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு போட்டோம் அப்படின்னா வடை நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக எண்ணெய் இழுக்காமல் சூப்பராக மொறுன்னு ரெடி ஆயிரும். பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரியே கரெக்டாக ஈவனாக வெந்துக்குச்சு. இப்போ சூப்பரான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நல்லா எண்ணெய் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஒரு டீ கூட சாப்பிட்லாம். இதே மீதி இருக்க வடையை நம்ம தயிர் இருக்குது இல்லைங்களா, புளிக்காத தயிர், ரொம்ப புளிச்ச தயிரில் போடக்கூடாது, புளிக்காத தயிரில் போட்டு தாளித்து கட்டி ஊற வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் வடை. வீடியோ வேணுன்னா கேளுங்க, போடுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது வடை. சூப்பரான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.